வெல்கம் டு என்ஆர்ஜி ஹெல்த் கேர். நான் டாக்டர் அகிலா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் இருமலில் என்னென்ன வகைகள் இருக்குது, அது இருக்கப்போ என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ஆர்ஜி ஹெல்த் கேர் விசிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய ஹெல்த் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ்டேருந்து ஜென்ரல் பப்ளிக்கு கொடுத்துட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். இதில் 4 டைப் ஆஃப் காஃப் நான் டிஸ்கஸ் பண்ண விரும்புகிறேன். முதல்ல சளியோடு சேர்ந்து வர காஃப் வெட் காஃப் அப்படின்னு சொல்கிறது, இல்லை ப்ரொடக்டிவ் காஃப் அப்படின்னு சொல்கிறது. யூஸ்வலாக சளியோடு சேர்ந்து இருமல் இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் எஸ்பெஷலி அந்த சளியோட நிறங்கள் மாறுறப்போ க்ரீனாவோ எல்லோவாக இருந்ததுனாவோ அதில் நமக்கு செஸ்ட்டில் பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இல்லாட்டி வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குது, நிமோனியா மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை தவிர அலர்ஜி பிரச்சனையிலையும் நமக்கு சளியோடு சேர்ந்து இருமல் வரும். அதில் சளி யூஸ்வலாக வெள்ளை கலரில் இருக்கும். நம்ம அடுத்த எபிசோடில் என்னென்ன மாதிரி கலரில் இருமல் இருந்ததுன்னா, சளி வந்ததுன்னா என்னென்ன மாதிரி வியாதிகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ 2 காமன் ரீசன் நமக்கு இன்ஃபெக்ஷன் இருக்கதோ இல்லை அலர்ஜி பிரச்சனை மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சளியோடு சேர்ந்து ரத்தம் வந்ததுன்னா நம்ம கவனித்து பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நம்ம வறட்டு இருமல், ட்ரை காஃப் அல்லது நான் ப்ரொடக்டிவ் காஃப் அப்படின்னு சொல்கிறது, அதை பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய காஃப் எஸ்பெஷலி நைட்டில் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, அலர்ஜி உள்ளவங்களுக்கு அதிகமாக இந்த ட்ரை காஃப் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதோட சேர்த்து தும்மல், ஸ்கின்ல அலர்ஜி ப்ராப்ளம், ரேஷ் ப்ராப்ளம் அதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர அசிடிட்டி ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை காஃப் வரும். அந்த அசிட் என்ன ஆகும்னா எதிர்த்துட்டு தொண்டையில் இரிட்டேட் பண்ணுறப்போ அப்போ இருமல் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் தவிர நமக்கு சில மெடிசன்னால் வர்ற காஃப் ட்ரை காஃபாக இருக்கும். எஸ்பெஷலி பிபிக்காக யூஸ் பண்ணுற மெடிசன் ட்ரை காஃபை ப்ரொடியூஸ் பண்ணும். இறுதியாக இந்த காஃப் சளி ஆரம்பிக்கிறப்போ வர்றப்போ ட்ரை காஃபாக இருக்கும். அதை தவிர நிறைய பேருக்கு சிவியராக த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போன பிறகு போஸ்ட் இன்ஃப்ளமேட்டரி காஃப்னு சொல்கிறது, அப்போ வறட்டு இருமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது சில வாரங்களுக்கு கண்டினியூ ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 3வது வகையான காஃப் எப்படின்னா இருமலே இருக்காது, திடீர்னு இருமல் வரும். பெராக்சிமல் காஃப் அப்படின்னு சொல்கிறது வந்ததுன்னா பயங்கரமாக இருமல் அதுக்கப்புறம் ஒரு கேவலோடு நிற்கும். இருமி அப்படின்னு சொல்லிட்டு நிற்கும். ஓகே, அதுக்கு ஊஃபிங் காஃப் அப்படின்னு பேர். இது சில விதையான பாக்டீரியா இன்ஃபெக்ஷனில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு இது காமனாக வரும். அடுத்தது பார்க்கிங் காஃப். பார்க்கிங் காஃப்னால் எப்படி நாய் பார்க் பண்ணுறப்போ எப்படி சவுண்டு வருதோ அதே மாதிரி சவுண்டு வரும். இது எஸ்பெஷலி இந்த தொண்டையில் சில இன்ஃபெக்ஷன் வரும். ஓகே, அந்த மாதிரி நேரங்களில் குழந்தைகளுக்கு அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் பார்க்கிங் காஃப் அப்படிங்கிறது வருது. இதெல்லாம் காமனாக இருமலோட வகைகள். ஓகே, மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அது சளியோடு சேர்ந்து வருதா, சளி இல்லாமல் வருதா அப்படிங்கிறது. பட் எந்தவித இருமலாக இருந்தாலும் அதோடு சேர்த்து நமக்கு ஃபீவர் அதிகமாக இருந்ததுனாவோ, இல்லை மூச்சு வாங்க கஷ்டமாக இருந்ததுனாவோ, இல்லை சாப்பாட்டை சாப்பிட்ற விதத்தை அதை அஃபெக்ட் பண்ணுது, குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ப்ளூயிஷ் கலராக ஆகிறாங்க அப்படிலாம் இருந்ததுன்னா உடனே நீங்கள் மெடிக்கல் ஹெல்ப்பை சீக் பண்ணணும். அதே மாதிரி இருமல் 6 வாரத்துக்கு மேலே இருந்ததுன்னா கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். இருமல் சளியில் பிளட் இருந்ததுனாவோ, டயர்டாக ஃபீல் பண்ணுறது, வீக்னஸ்ஸு இல்லை வெயிட் லாஸ் இருந்ததுனாவும் கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்க்கணும். இதை தவிர நீங்கள் வீட்டில் சிம்பிள் ரெமெடிஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஞ்சர் யூஸ் பண்ணுறது, ஹனி யூஸ் பண்ணுறது, ஸ்டீம் இன்ஹலேஷன் யூஸ் பண்ணுறது, வாட்டர் கொஞ்சம் ஹியூமிடிஃபையர் போடுறது, இதெல்லாமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம். பட் செட்டில் ஆகாத பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கல் ஹெல்ப் கேட்கணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.